அதர் விஷயம் வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் பாப்புலேஷன் வந்து எக்ஸ்ப்ளோஷன் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதாவது 27% ஆஃப் டாக்ஸ் தான் இங்கே இருக்கிற எல்லா பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸ்லேருந்தும் 27% டாக்ஸுக்கு தான் வந்து ப்ராப்பரான இந்த ப்ரோக்ராம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதுவும் அந்த ப்ரோக்ராமோட மிஸ்டேக்குன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் மூலமா நம்ம சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் ஆகுதுன்னு வந்து தெரியுமா? 24/7 வந்து ஃப்ரீ ஏரியாவுக்கு வந்து செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. புதுசாக ஏதோ ஒரு ஆள் வராங்க, யாரோ தெரியாத யாரோ வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டிடெக்ட் பண்ணி கத்துறதோ அந்த மாதிரி ஏதோ பண்ணும். மேபி அது அந்த ஏரியாவில் புதுசாக வரவங்களா கூட இருக்கலாம். பட் வந்து மேக்ஸிமம் ஆஃப் டைமில் வந்து அது தீஃபாக இருக்க கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் பீப்புளை அலர்ட் பண்ணுறதுக்காக வந்து ஃப்ரீ செக்யூரிட்டியாக இருந்திருக்கான்னு வந்து மெயின் விஷயம் வந்து ஃபுட் வேஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது இப்போ வீட்லேயே நம்மளே வந்து சாப்பாடு மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் அதை வந்து ரோட்டில் போய் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு அது ஒரு ஃபுட் ஆகுது. அது வந்து நமக்கு வேஸ்ட்டும் ஆகலை, ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஒரு ஃபுட்டாகவும் ஆகுதுன்ற போது அதுவும் ஒரு மெயினான கான்ட்ரிபியூஷன் தான். ஸ்ட்ரீட் டாக்ஸ் இல்லைனா ரேட்டோட கவுண்ட்டும் வந்து நிஜமாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அதுவும் கண்ட்ரோல் ஆகுது.